வணக்கம் நண்பர்களே, பிரீமியர் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கின்றேன். நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால், கள்ளத்தொடர்புக்கு தீர்வு என்ன? இப்போதெல்லாம் கள்ளத்தொடர்பு அதிகமாகிவிட்டது. ஆண் மட்டுமல்ல, பெண்ணும் தடம் புரளுகிறார். நாகரிக வளர்ச்சி அடைந்த நகரங்கள் மட்டுமல்ல, கிராமப்புறங்களிலும் இந்த அவலம் அடிக்கடி நடைபெறும் காட்சியாகிவிட்டது. இப்படி சமுதாயம் கெட்டுப்போக என்ன காரணம்? அந்த கலாச்சார சீரழிவை தடுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? இங்கே ஒரு சிறப்பு பார்வை. தம்பதியருக்கு இடையேயான தாம்பத்திய உறவில் திருப்தியின்மை ஏற்படுவதே இதற்கான முழு முதல் காரணம். தாம்பத்திய உறவில் தன் கணவனால் திருப்தி அடைய முடியாத பட்சத்தில் அந்த பெண் தனது உணர்ச்சிகளுக்கு வடிகாலாக இன்னொரு ஆணின் உறவை நாடுகிறார். அதே போல் தாம்பத்திய உறவின் போது தனது உடல் ஊனங்களும் அழகும் இயலாவையும் தன் கணவனால் அநாகரிகமாக விமர்சிக்கப்பட்டவளோ குறை கூறப்பட்டவளோ கூட அந்த பெண் விரக்தி அடைந்து வேறு நபரை நாடுகிறாள். திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகு சில வருடங்களில் தம்பதியருக்கு இடையேயான நெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடும். திருமணத்திற்கு முன்போ அல்லது திருமணமான புதிதிலோ தன் வாழ்க்கையை துணையிடம் பிடித்திருந்த ஒரு சில விஷயங்கள் காலப்போக்கில் பிடிக்காமல் போகலாம். திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவு அமைய இதுவும் இன்னொரு காரணம். திருமணத்திற்கு முன்பு ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனக்கு வரப்போகும் கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளும் கற்பனைகளும் அதிகம் இருக்கும். திருமணத்திற்கு பிறகு அந்த கற்பனைகள் பொய்யாகும் போது, தனக்கு வாய்த்த கணவன் குணங்கள் எதிர்பார்ப்பிற்கு எதிராக அமையும் போது, அவர்கள் சில பெண்கள் தங்கள் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ற வேறு ஆண்களை நாடுகிறார்கள். இந்த உறவு மாற்றம் அவர்களுக்கு சரியென்றே படுவது இன்னும் வேதனைக்குரிய விடயம். வேலைக்கு செல்லும் பெண்களில் பலருக்கு திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவு அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. வெளியுலக தொடர்பு, பல ஆண்களுடன் பழக்கம், சக ஆண் ஊழியர்களுடன் நெருக்கமான நட்பு போன்றவையும் இப்படிப்பட்ட உறவுக்கு காரணமாகிறது. இது தவிர கணவனை விட அலுவலகத்தில் சக ஆண் ஊழியர்களுடன் அவர்களே செலவிடும் நேரமும் அதிகமாக இருப்பதால் அவர்களிடம் பேச பகிர்ந்து கொள்ள அவர்களுக்கு நிறைய நேரமும் விஷயங்கள் கிடைக்கின்றன. அது போக போக அவர்களுக்குள் தகாத உறவு மலர வழிவகுத்து விடுவதும் உண்டு. ஒரு குறிப்பிட்ட சதவிகித பெண்கள் தன் கணவன் அல்லாத வேறு ஆண்களின் ஸ்பரிசத்திலும் அணைப்பிலும் சுகம் காண்பதாக உளவியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். செக்ஸில் தினம் தினம் புதுமையை நாடும் பெண்களும் உண்டு. அவர்கள் இப்படிப்பட்ட தகாத உறவில் சீக்கிரம் விழுந்து விடுகிறார்கள். இந்த கசப்பான உண்மையை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். மனோதத்துவம் சிகிச்சை ஒன்றுதான் இவர்களுக்கு ஒரே தீர்வு. தன் கணவன் தன்னிடம் அன்பாக அனுசரணையாக நடந்து கொள்ளாத பட்சத்திலும் அவனுக்கு தன்னை தவிர வேறு பெண்களுடன் உறவு இருப்பதாகவும் உணரும் பெண்கள் கணவனை பழிவாங்கும் நோக்கிலும் தாமதமாகவே வழியச் சென்று இப்படிப்பட்ட தகாத உறவுக்குள் சிக்கிக் கொள்கின்றனர். இவையெல்லாம் கள்ளத்தொடர்பு ஏற்பட காரணங்கள். சரி, இதை தடுக்க என்ன செய்ய வேண்டும்? தாலி கட்டிய மனைவியை செக்ஸ் விஷயத்தை திருப்திப்படுத்தினாலே போதும். அவள் வேறு எந்த ஆணுடையும் தவறான பார்வை கூட பார்க்க மாட்டாள். மனைவியின் எதிர்பார்ப்புகளை ஒவ்வொரு கணவனும் புரிந்து கொள்வது அவசியம். செக்ஸில் மட்டுமின்றி அவளது எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் பெரும்பாலும் நிறைவேற்ற தயாரானவனாக அவளது கணவன் இருக்க வேண்டும். கணவன் இந்த விஷயத்தை திசை மாறி போக காரணம் மனைவின் சரியான கவனிப்பு இன்மையே. அதாவது திருமணம் ஆண் புதிதில் தங்களை விதவிதமாக அலங்கரித்து கணவனை மகிழ்விக்கும் பெண்கள் திருமணத்திற்கு பிறகு அதை மறந்து விடுகிறார்கள். ஒரு குழந்தையும் பிறந்துவிட்டால் அந்த குழந்தையை கவனிக்கிறார்களே தவிர கணவனை கண்டுகொள்வது இல்லை. இந்த லிஸ்டில் இருக்கும் பெண்கள் சிலர் தான் என்றாலும் எல்லா பெண்களும் இதை அறிந்து வைத்திருப்பதும் அவசியம். எதிர்பார்த்த மனைவி அமையாதது, செக்ஸ் விஷயத்தில் அந்த எதிர்பார்ப்புகளை அவள் கண்டு கொள்ளாதது, மனைவியையும் விடவும் அழகான பெண்ணின் திடீர் நட்பு, இவையே ஒரு கணவன் திசை மாறி போக முக்கிய காரணம். மனைவிமார்கள் தங்கள் கணவனை நன்றாக கவனித்துக் கொண்டால் அவன் வேறு பெண்ணை நாடிப்போக வாய்ப்பு மிக குறைவு. இவையெல்லாம் இருந்தாலும் துணை தவிர வேறு ஒருவருடனும் பாலியல் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஒரு ஆணும் பெண்ணை நினைக்க வேண்டும். இல்லை என்றால் கதவை தாழ்பால் போட்டாலும் ஒரு பெண் நினைத்தால் கெட்டு போய் விடலாம் என்ற உண்மை கூற்று நிச்சயமாகவே உண்மையாகிவிடும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நிவேதா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.